ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு த ராயல் ஆர்வி கேமிங் சேனல். இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே சொல்லாத ஒரு ட்ரிக் தான். நிறைய பேர் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, கிளாஸ் கார்டு மேட்ச் போயிட்டு எலிமெண்ட் ஆகிட்டு வாடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ரூம் கார்டு எடுக்கிறதுக்கு. அடுத்து இன்னொரு குரூப் சொல்லியிருப்பாங்க, கிளாஸ் கார்டு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போயிட்டு பேக் கொடுத்து வெளியே வாடா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ரெண்டுமே இல்லாமல் ஒரு ட்ரிக் சொல்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க காய்ஸ், எப்படின்றத பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே காய்ஸ், இப்போ வந்து நான் உங்களுக்கூட ப்ரூஃபோட காட்டுறேன் காய்ஸ், பார்த்துக்கோங்க. கைடுக்குள்ளே போய் டோர்னமெண்ட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா 0 டேக் தான் இருக்குது என்கிட்ட. நல்லா பார்த்துக்கோங்க, 0 டேக் தான் இருக்குது. என்னடா 26 டேக் தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலங்காத்தால் 6 மணிக்கு எடுத்த வீடியோ இது. அப்போ 26 டேக் கொடுத்துருக்காங்களான்னு பார்த்து எனக்கு ஆச்சரியமாக போச்சு. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா, கிளாஷ் கார்டு கொடுத்து ஸ்டார்ட் கொடுத்துடணும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்கிற அந்த பெல் ஐக்கானே அமுத்திடுங்க. ஷேர் பண்ண முக்கியமாக எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க காய்ஸ். லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த ட்ரிக்கு ஒர்க் ஆச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ வந்து யாருமே இது வரைக்கும் யூடியூப்பில் போட்டதே கிடையாது. நம்ம தான் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை போடுறோம். இப்போ வந்து என்ன பண்ணுன்றதை சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கைல்டில் யாரெல்லாம் சேரலான்றதை பற்றி. நான் அந்த வீடியோ கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இப்போ வந்து மேட்சுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணுன்னா, நெட்டை ஆஃப் பண்ணிடுங்க. நெட்டை ஆஃப் பண்ணிட்டு இப்போ 999 வரணும், மேலே பார்த்துக்கோங்க. 999 வரணும், வெயிட் பண்ணுங்கள். 999 வந்தோடனே நெட்வொர்க் கனெக்ஷன் எரர் அதெல்லாம் தேவையில்லை காய்ஸ். எத்தனை வாட்டி வரணும் நெட்வொர்க் கனெக்ஷன் எரர் அதெல்லாம் தேவையில்லை. 999 வந்தோடனே நீங்கள் பேக் கொடுத்து ஓகே கொடுத்து அடுத்த செகண்டே நீங்கள் வந்து நெட்டை ஆன் பண்ணிடணும். நான் தப்பு பண்ணிவிட்டேன், நீங்கள் உடனே நெட் ஆன் பண்ணிடுங்க. அடுத்து வந்து நீங்கள் வெளியே போயிடும். ஏன் அப்படி டக்குன்னு நெட் ஆன் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, டக்குன்னு நெட்டை ஆன் பண்ணலைன்னா நீங்கள் வந்து அதுவாக தானே ரீகனெக்டிங் ஆகி உள்ளே போயிடும். நீங்கள் டக்குன்னு நெட் ஆன் பண்ணிட்டீங்கன்னா எப்படி கேட்கும்னா, இப்படி தான் கேட்குங்க. பார்த்தீங்கன்னா கேன்சல் ஓகேன்னு கேட்கும், நீங்கள் கேன்சல் கொடுத்துருங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு 3 மேட்ச் போங்க. ஏன் இப்படி 3 மேட்ச் போக சொல்கிறேன்னா, ஏன்னா நம்ம ஒரு மேட்ச் நம்ம போகிறதுக்குள்ளே 3 மேட்ச் நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம இன்னும் செகண்ட் மேட்ச் ஸ்டார்ட் பண்ணாலும் நம்ம இன்னும் ஃபஸ்ட்டு மேட்ச் ஸ்டார்ட் பண்ண அந்த மேட்சுக்குள்ளே தான் இருக்கும். ஏன் வந்துட்டு நான் இப்படி சொல்கிறேன்னா, நம்ம போட்ட ஃபஸ்ட்டு மேட்ச் முடிஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து 8 டேக் ஆட் ஆகும். நீங்கள் நார்மலாக ஒரு மேட்ச் போட்டாலே 8 டேக் தான் ஆட் ஆகும். நீங்கள் ஒரு மேட்ச் போகிறதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி 3 மேட்ச் போட்டுடலாம். அப்போ வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 டேக் ஆட் ஆகிற நேரத்தில் உங்களுக்கு வந்து 24 டேக் ஆட் ஆயிரும். இப்போ வந்துட்டு அதே மாதிரி தான் நெட்டை ஆஃப் பண்ணிடுங்க. நெட் ஆஃப் பண்ணிட்டு 999 வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு பேக் கொடுத்துட்டு ஓகே கொடுத்து அடுத்த நிமிஷமே நீங்கள் நெட்டை ஆன் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு வெளியே போயிடும். இப்போ வந்து அவங்களுக்கு லைவ் ப்ரூஃபோட இப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த வீடியோவுமே கட்டே பண்ணல எந்த இடத்துலையுமே. இப்போ வந்துட்டு இன்னொரு மேட்ச் போட்டு நான் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையுமே நான் கட்டே பண்ணலை. பார்த்தீங்கன்னா மறுபடியும் போய் வந்து கேன்சல் கொடுத்துரும். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த மேட்ச் இன்னொரு வாட்டி இப்படி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் லைவ் ப்ரூஃபோட காட்டுறேன். இந்த இடத்துக்கு போய் நான் வீடியோ கட்டே பண்ணல, உங்களுக்கே தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஒர்க் ஆகிடுச்சுன்னா, இந்த ட்ரிக் ஒர்க் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் முக்கியமாக கமெண்ட் பண்ணிடுங்க காய்ஸ். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேட்சுக்குள்ளே வரணும், வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான், மேட்சுக்குள்ளே வந்துருச்சு. அதே மாதிரி தான் நெட்டை ஆஃப் பண்ணிடுங்க. 999 வந்துடும். 999 வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வந்துருச்சா? இப்போ உடனே பேக் கொடுத்து ஓகே கொடுத்து உடனே நெட் ஆன் பண்ணணும். இந்த இடத்துல நான் தப்பு பண்ணிடுவேன். பார்த்தீங்களா 2-3 செகண்ட் லேட்டாக நெட் ஆன் பண்ணிட்டேன். அதனால் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா ரீகனெக்டிங் ஆகிரும். அந்த தப்பு தான் நீங்கள் பண்ண வேணாம்னு நான் சொல்கிறேன். ரீகனெக்டிங் ஆகிரும் பாருங்கள், ரீகனெக்டிங் ஆகிரும், பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் என்னடா ஸ்பீட் ராயல்னு இருக்கேன்னு பார்த்தா இப்போ வந்து ரீகனெக்டிங் ஆகிருச்சு. எனக்கு சரியான காண்டு. இதனால தான் நீங்கள் வந்து இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். உடனே நெட் ஆன் பண்ணிடுங்க பேக் கொடுத்த உடனே. இப்போ வந்து நான் மேட்சுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து பேக் கொடுத்து வெளியே வந்துடுவேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த வீடியோ மட்டும் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள் காய்ஸ், அதுதான் ரொம்ப முக்கியம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துலேயே இருக்கிற அந்த பெல் ஐக்கானே அமைக்கிடுங்க. இப்போ வந்து நான் பேக் கொடுத்து வெளியே வந்துடுவேன். அவ்வளோதான், பேக் கொடுத்து வெளியே வந்துட்டேன். வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் உங்களுக்கு ப்ரூஃபோடு காட்டுறேன். போன வாட்டி நான் உங்களுக்கு காட்டினது 0 டேக் தான் இருந்துச்சு. என் டீமோட மொத்த கைல்டு டேக் வந்து 26 இருந்துச்சு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ என்னோடய டேக் எவ்வளோ இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நான் கைல்டுக்குள்ளே போகிறேன். ஒரு நிமிஷம் வருங்க. கைல்டு டோர்னமெண்ட்டு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு 8 டேக் ஆட் ஆயிருக்கு கைஸ். நல்லா பார்த்துக்கோங்க, 8 டேக் ஆட் ஆயிருச்சு. இதுதான் கைஸ் ட்ரிக்கு. நீங்கள் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், இன்னும் இது நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ இது வந்து முடிஞ்சிருச்சு கைஸ். நாளைக்கு வேறு வீடியோவோட உங்களை பார்க்குறேன். டாட்டா பாய் பாய்.